அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஹேவல்ஸ் லாய்டுடைய ஒரு புது மாடல். அண்ட் இந்த மாடல் வந்து ஒரு எக்ஸலண்டான மாடல் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாடல் இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மாடல் என்னென்ன முக்கியமான ஃபீச்சர்ஸ் இருக்குது, அப்படி என்ன இதோட ஸ்பெஷாலிட்டிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாடல் ஒரு 520 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. அது மட்டும் இல்லை, இது ஒரு கன்வெர்டபிள் மாடல். அண்ட் கன்வெர்டபிள் மட்டும் கிடையாது, மொத்தம் 4 டோர்ஸ் உள்ள மாடல். அண்ட் இதோட டாப் சைட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2 டோர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரெஃப்ரிஜரேட்டர் செக்ஷன். அண்ட் இதில் பாட்டமில் அகைன் 2 டோர்ஸ் வரும். இந்த கீழே உள்ள 2 டோருமே ஃப்ரீஸ் ஆகும். ஸோ நமக்கு ஃப்ரிட்ஜில் 2 டோர் அண்ட் ஃப்ரீசர் செக்ஷனுக்கு 2 டோர் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இதோட வைடர் ஸ்பேஸ் பாருங்க. இந்த மாடலில் இருக்க வைடர் ஸ்பேஸ் மேக்ஸிமம் இன்னைக்கு டேட்டில் நிறைய பிராண்டில் கிடையாது. அண்ட் இந்த அகலமான செல்ஃபில் நீங்கள் எவ்வளோ திங்ஸ் வேணாலும் லோட் பண்ண முடியும். அண்ட் ஒவ்வொரு செல்ஃபுமே இதில் டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃப் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃபோட பெரிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 120 to 150 கேஜஸ் வரைக்கும் ஒவ்வொரு செல்ஃபுமே வெயிட் லோட் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த மாடல் ஒரு யூனிக்கான விஷயம், நம்ம வெஜிடபிள்ஸ் இருக்கும். பொதுவாக ஒரே பாக்ஸில் வெஜிடபிள்ஸ் வைக்கும்போது நமக்கு வைக்கிறது எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதை டிவைட் பண்ணதுக்காக இந்த மாடலில் 2 வெஜிடபிள் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸோட நேம் வேரியபிள் ஜோன் அண்ட் இன்னொரு பாக்ஸ் ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் ரொம்ப யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடலில் இங்கே கொடுக்குற இந்த வேரியபிள் ஜோன் பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து ஒரு கன்வெர்டபிள் டெக்னாலஜி உள்ள ஒரு பாக்ஸ். இப்போ இந்த பாக்ஸில் நீங்கள் என்னென்ன வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஃப்ரூட்ஸ் நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ண முடியும். அண்ட் டைரி ஐட்டம்ஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் வைக்கணும், ஜஸ்ட் ஒரு சம் அமௌண்ட் ஆஃப் நான்வெஜ் இருக்குது, அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸ்லேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் கன்வெர்டபிள் போர்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வேரியபிள் ஜோன் உள்ள பாக்ஸ். ஸோ இதை கன்வெர்ட் பண்ணும்போது இந்த பாக்ஸ்க்கு பேக் சைடில் உங்களுக்கு ஸ்பெஷல் வென்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வென்ட்டில் தான் நமக்கு வர கூலிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒட்டு மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான யூசர் இன்டர்ஃபேஸ் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம மாடலோட ஃப்ரண்ட் சைடு. ஸோ இந்த இடத்துல இதுக்கு உண்டான யூசர் இன்டர்ஃபேஸஸ் இருக்குது, யூஐ. அண்ட் இந்த யூஏ பொறுத்த வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த ரெஃப்ரிஜரேட்டரை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூனிக்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஆப்ரேட் பண்ண முடியும். அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் டிஸ்பிளே வந்துடும். அண்ட் இந்த டிஜிட்டல் டிஸ்பிளேல உங்களால் என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜ் செக்ஷனுக்கு உங்களுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணுமோ நீங்கள் இங்கே கம்மி பண்ணிக்கலாம், அதிகப்படுத்திக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த ஃப்ரீசர் செக்ஷனில் உங்களுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணுமோ அதை நீங்கள் இங்கே கம்மி பண்ண முடியும், அதிகப்படுத்த முடியும். அண்ட் இந்த மாடலோட இன்னொரு யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடலில் சூப்பர் கூல் அப்படின்னு ஒரு யூனிக்கான ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே சமயத்தில் சூப்பர் ஃப்ரீசர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரெகுலர் டேஸில் வந்து நம்ம எப்பவுமே லோட் கம்மியாக தான் வச்சுருப்போம். பட் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஃப்ரீசர்லையும் சரி, இல்லை ரெஃப்ரிஜரேட்டர் பார்ட்லையும் சரி, நம்ம நிறைய லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி சமயத்தில் நம்ம வைக்கிற எல்லா திங்ஸ்க்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூலிங் கிடைக்கணும். அண்ட் ஃப்ரீசரில் நீங்கள் தண்ணி நீங்கள் ஊற்றி வைக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஐஸ் கியூப்ஸாக மாறணும். ஸோ அதுக்காக தான் இந்த மாடலில் சூப்பர் கூல் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி கொடுத்துருப்பாங்க ஃப்ரிட்ஜ் செக்ஷனுக்காக. சூப்பர் ஃப்ரீசர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க இந்த ஃப்ரீசருக்காக. அண்ட் இந்த மாடலோட இன்னொரு அட்வான்டேஜஸ் என்ன, ஃப்ரீசரில் மொத்தம் 4 பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீசரோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 பெரிய பிக் சைஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணுறோம். அண்ட் ஃப்ரீசரோட ரைட் ஹேண்ட் சைடில் அகைன் 2 பெரிய பிக் சைஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பிக்கஸ்ட் ட்ரேவும் நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு திங்ஸ் வச்சு எடுக்கிறது ரொம்ப சிம்பிளாக இந்த ட்ரேவை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த மாடலில் ஐஸ் கியூப் ஸ்டே, இந்த ஐஸ் கியூப் ஸ்டே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பழைய ஐஸ் கியூப் ஸ்டேலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கணும். பட் இந்த மாடலில் ப்ரெஸ் டைப் தான். இதில் நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்க போகிறீங்க, உங்களுக்கு எப்போ ஐஸ் கியூப்ஸ் வேணுமோ அப்போ இந்த இடத்துல ஏரோ மார்க் போட்டுருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே போதும், ஐஸ் கியூப்ஸ் எல்லாமே பாட்டம் இந்த ட்ரேயில் கரெக்ட் ஆகிடும். ஸோ இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மார்க்கெட்டில் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐஸ் கியூப் ஸ்டேங்கிறது நம்மளோட ஹேவல்ஸ் லாய்டில் மட்டும்தான் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த மாடலோட இன்னொரு யூனிக்கான விஷயம் என்னன்னு பார்த்துருவோம். அண்ட் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இதில் யூஸ் பண்ணுற இந்த டவர் லைட்ஸ் தான், எல்இடி டவர் லைட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஒவ்வொரு முறையும் டோர் ஓப்பன் பண்ணும்போதும் இங்கே இருக்கிற டவர் லைட் மூலமாக ஒட்டுமொத்த ஃப்ரிட்ஜுக்குமே ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லி லைட் பட் கிடைக்க ஆரம்பிச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, இது ஏர் த்ரோ எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பேக் சைடு இந்த பேனல் கொடுத்துருப்பாங்க. இந்த பேனலோட பேக் சைடு தான் நமக்கு ஏர் த்ரோ வந்துகிட்டே இருக்கும். பட் அப்படி இருக்கும்போது நமக்கு டோர் சைடில் கூலிங் கிடைக்கிறது லேட் ஆகும். பட் அந்த டோர் கூலிங்கை ரொம்ப சீக்கிரமாக கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாடலில் இன்னொரு ஸ்பெஷல் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, சைட் கூலிங் டெக்னாலஜி. இந்த இடத்துல இருந்தும் இந்த வென்ட்டில் இருந்தும் நமக்கு எக்ஸஸ் கூலிங் த்ரோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜஸ்னா, நீங்கள் டோரில் நிறைய திங்ஸ் வைக்கிறீங்க, இந்த டோரை க்ளோஸ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ இங்கேருந்து வர கூலிங் டைரெக்டாக
டோரில் பட ஆரம்பிக்கும். அப்போ டோரில் நீங்கள் வைக்கிற வாட்டர் பாட்டில்ஸ் ஆகட்டும், இல்லை சாக்லேட்ஸ் ஆகட்டும், இல்லை லிக்விட் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான பர்ஃபெக்ட் கூலிங்கை இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் கொடுக்க முடியும். ஸோ அந்த இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த மாடல் the best affordable pricing ஓட இப்போ நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இதோட ரெகுலர் pricing அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர் 90,000 rupees வரும். பட் இப்போ இதோட pricing 77,000 rupees மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ரீசர் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அண்ட் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம இதுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு 100 liters கெப்பாசிட்டி லாய்டோட ரெஃப்ரிஜரேட்டர் கம்பல்சரி ஃப்ரீயாகவே வந்துடும். அண்ட் இந்த மாடலோட வாரண்டி 10 years கம்ப்ரஸர் வாரண்டியோட வந்துடும் அண்ட் 1 year டோட்டல் வாரண்டியோட வந்துடும். தேங்க்யூ. அண்ட் இந்த மாடலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இதோட யூசர் இன்டர்ஃபேஸ். இந்த யூசர் இன்டர்ஃபேஸை நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணுறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவில் இருக்கும். அண்ட் இந்த யூசர் இன்டர்ஃபேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டோரை வந்து திறக்கிறீங்க, அது மாதிரி சமயத்தில் இது ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் டோரை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் டோரை வந்து ஒரு 3 hours 4 hours திறக்கவே இல்லை அப்படின்னா ஒரு 1 or 2 minutes கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக இது ஸ்டாண்ட் பை மோடுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஒரு சின்ன ஒரு பவர் கன்சம்ஷனுக்காக இந்த டெக்னாலஜியை நம்ம ஹேவல்ஸ் லாய்டில் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இப்போ இதில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து பிக்கஸ்ட் டிஜிட்டல் டிஸ்பிளே. அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த மாடலில் இங்கே ஏரோ மார்க்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ரெஃப்ரிஜரேட்டர் டெம்பரேச்சர் அண்ட் ஃப்ரீசர் டெம்பரேச்சர் ரெண்டுமே நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இப்போ இந்த இடத்த வந்து நம்ம சைல்ட் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து சைல்ட் லாக் ஃபங்க்ஷன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த பேனல் போர்டை நீங்கள் அன்லாக் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த சைல்ட் லாக்கை நீங்கள் 3 seconds லாங் ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி சிம்பிள் மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் டெம்பரேச்சரை மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நான் செலக்ட் பண்ண போகிறது ரெஃப்ரிஜரேட்டர் டெம்பரேச்சர். இங்கே ரெஃப்ரிஜரேட்டர் இருக்குது, நான் இதை டச் பண்ணுறேன். இப்போ ரெஃப்ரிஜரேட்டரில் வந்து 3 degree centigrade வந்து செட் ஆகிருக்கு. இதை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் என்னால் 8 வரைக்கும் டெம்பரேச்சர் செலக்ட் பண்ண முடியும். இந்த 8ங்கிறது இங்கே பாருங்கள் டிகிரி சென்டிகிரேட், செல்சியஸ் டெம்பரேச்சர் தான், ஜஸ்ட் நம்பர் கிடையாது. இது எல்லாமே டைரக்ட் டெம்பரேச்சர் தான் நம்ம சொல்கிறோம். அண்ட் அதே மாதிரி எனக்கு இப்போ ஃப்ரீசரோட டெம்பரேச்சரை மாற்றணும். ஃப்ரீசரில் என்ன டெம்பரேச்சர் இருக்குது பார்க்கணும் அப்படின்னா நான் இப்போ வந்து ஃப்ரீசரை டச் பண்ண போகிறேன். இப்போ ஃப்ரீசரில் எனக்கு -20 degree செல்சியஸ் வந்து டெம்பரேச்சர் செட்டில் இருக்குது. இதை வந்து நான் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நான் சம் ஏரோ மார்க்கை யூஸ் பண்ணுறேன். ஸோ -24, மேக்ஸிமம் -24. ஸோ ஃப்ரீசரோட மினிமம் டெம்பரேச்சர் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். -16. ஸோ ஒரு ஃப்ரீசராக இருந்துச்சுன்னா -16லேருந்து -24 வரைக்கும் என்னால் டெம்பரேச்சரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் எது ரொம்ப சேஃபான டெம்பரேச்சர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீசரில் எப்போயுமே -18 degree வந்து சேஃபான டெம்பரேச்சராக இருக்கும். அண்ட் அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் பாட்டில் வந்து +4 degree centigrade வந்து ஒரு சேஃபான டெம்பரேச்சராக இருக்கும். அண்ட் அது இல்லாமல் இந்த மாடலோட இன்னொரு யூனிக்கான விஷயம் டெமோவில் நான் சொல்லியிருந்தேன், சூப்பர் கூல் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன்ஸ். இன்கேஸ் நீங்கள் லைக் ஒரு பெரிய மார்க்கெட் போகிறீங்க, நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வரீங்க, ரெஃப்ரிஜரேட்டர் செக்ஷன் ஃபுல்லாக வந்து நீங்கள் லோட் பண்ணிட்டீங்க, அப்போ வந்து இமிடியேட் கூலிங் வேணும், எல்லா திங்ஸ்க்குமே வந்து இமிடியேட் கூலிங் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்போ இந்த சூப்பர் கூலுங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துடலாம். இப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் சூப்பர் கூல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ டிஃபால்ட்டாக 2 degree centigrade செலக்ட் பண்ணிக்கும் ரெஃப்ரிஜரேட்டர் பாட்டில். ஸோ இதிலே வந்து கிட்டத்தட்ட 6 hours ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். ஆஃப்டர் 6 hours கழிச்சு தான் இந்த சூப்பர் கூல் மோடை விட்டு இது ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் என்ன டெம்பரேச்சர் வச்சுருந்தீங்களோ அது ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் அதே மாதிரி இப்போது ஃப்ரீசரில் நீங்கள் லைக் ஐஸ் க்யூப்ஸ் உங்களுக்கு வேணும், இல்லை நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிறீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அது கூலிங் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இந்த சூப்பர் ஃப்ரீஸுங்கிற ஒரு கான்செப்ட்டுக்குள்ளே போக போகிறீங்க. இப்போ சூப்பர் ஃப்ரீஸ் செலக்ட் பண்ணும்போது இப்போ பாருங்கள் -24 degree centigrade செட் பண்ணிக்கும். ஸோ இந்த -24 டிகிரியில் தான் நெக்ஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் டே வந்து ரன்னிங்கில் இருக்கும். 18th hour தான் வந்து அந்த டைமர் ரன் ஆகும். அந்த டீஃப்ராஸ்ட் கான்செப்ட் அது எல்லாமே அது அந்த சமயத்தில் தான் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து இதோட யூசர் இன்டர்ஃபேஸில் நமக்கு இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் இந்த மாடலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த மாடலில் கொடுக்குற இந்த வேரியோ டெம்பரேச்சர் அப்படிங்கிற கான்செப்ட் தான். நான் ஆரம்பத்திலேயே சொன்னோம் இது வந்து ஒரு கன்வெர்ட்டபிள் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கன்வெர்ட்டபிள் மாடலோட அட்வான்டேஜஸ் என்னென்னா இப்போது இந்த மாடலில் இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் நார்மல் ஃப்ரூட்ஸ் வச்சுக்க முடியும், டைரி ஐட்டம்ஸ் வச்சுக்க முடியும், பாட்டில்ஸ் ஐட்டம்ஸ் லைக் வாட்டர் பாட்டில் மாதிரியான ஐட்டம் வைக்க முடியும், ஈவன் நான்வெஜ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது எப்படி வந்து ஒரே பாக்ஸில் வந்து நான் 3 விதமான திங்ஸை வைக்க முடியும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த வேரியோ டெம்பரேச்சர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வேரியோ டெம்பரேச்சரை இப்போ நம்ம ஆன் பண்ணுறோம். இப்போ லாக் ஆகிருக்கு, நான் அன்லாக் பண்ணுறேன். அன்லாக் ஆகிடுச்சு. ஸோ நான் இப்போ இந்த வேரியோ டெம்பரேச்சரில் போகிறேன்.
இப்போது 2 டிகிரி சென்டிகிரேட், -1 டிகிரி சென்டிகிரேட். ஸோ -1 டிகிரி சென்டிகிரேட் இருக்கும்போது நீங்கள் இங்கே நான்வெஜ் யூஸ் பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் 6 டிகிரி சென்டிகிரேட் இருக்கும்போது நீங்கள் ஃப்ரூட்ஸ் வச்சுக்க முடியும். ஸோ இந்த 3 டெம்பரேச்சரில் நீங்கள் எந்த டெம்பரேச்சர் வேணுமோ செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு விஷயம் அகைன் சொல்கிறேன், இது வந்து ரெஃப்ரிஜரேட்டர் பார்ட். ரெஃப்ரிஜரேட்டர் பார்ட்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் பொதுவாக வெஜிடபிள்ஸை நம்ம லோட் பண்ணி வைப்போம். ஒருவேளை நமக்கு அடிஷ்னலாக இந்த இடத்துல நீங்கள் வாட்டர் பாட்டில் வைக்கணும், அப்படிலாம் நீங்கள் நான்வெஜ் வைக்கணும்னா இந்த ஒரு பாக்ஸை மட்டும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த இடத்துல இந்த வேரியோ டெம்பரேச்சர் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஹேவல்ஸ் லாய்டோட 520 லிட்டர்ஸோட முக்கியமான ஃபீச்சர்ஸ். தேங்க்யூ.